Hi viewers, welcome back to Varsha kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல சூப்பரான முட்டை பணியாரம் செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு 5 முட்டை எடுத்துர்க்கேன். இது கூட நம்ம வதக்கி போடுறதுக்கு தக்காளி, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, வெங்காயம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த முட்டைக்கு மசாலா ரெடி பண்ணிப்போம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம் ஆட் பண்ணிப்போம். வெங்காயம் நல்லா ஓரளவு நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துப்போம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணியிருக்க தக்காளி சேர்த்துருவோம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிப்போம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஒரு நல்லா குக் ஆனதும் கொத்தமல்லி தூவி நம்ம இதை அடுப்பு போட்டு இறக்கிடுவோம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த 5 முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி இந்த பாத்திரத்தில் போட்டுருவோம். இப்போது உடச்சி ஊற்றியாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் பொடி சேர்த்துருவோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் இதில் ஒன்றா ஆட் பண்ணிடுவோம். தக்காளி, வெங்காயம் எல்லாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம பனியார சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து ஒரு குழியிலையும் நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிப்போம். இப்போது நம்ம முட்டையை வந்து ஒரு குழியிலையும் ஊற்றிப்போம். இப்போ எல்லா குழியிலையும் நம்ம ஊற்றியாச்சு. இப்போது ஒரு சைடு வேகவும் நம்ம வந்து மறு சைடு வந்து இதை திருப்பி போட்டுக்கணும். ஒரு சைடு குக் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு மறு சைடு திருப்பி போட்டு எடுத்துருவோம். இப்போ ஒரு சைடு குக் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் மறு சைடு திருப்பி போட்டுருவோம். இப்போ 2 சைடு குக் ஆகும். நம்ம இதெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுருவோம். பாருங்கள், 2 சைடு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ சூப்பரான நம்ம முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் வெறுமனே சாப்பிட்லாம், இல்லை நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.